can make a design like it seems to be tortoise, or it seems to be butterfly, or seems to be like a perception. What you have think like this depend upon your mind. It is social is called perception. நம்ம எப்படி பார்க்குறோமோ அப்படி இருக்கும். பூ வேணா கறந்தாலும் சிமெட்ரி கேன் யூஸ்ட் ரெண்டு சில ஒரே போல் இருக்குது, மத்தியில் போட்டாலும் அது வந்து இது ஆமாண்ணா ஆமாம், பட்டர்ஃப்ளை என்ன பட்டர்ஃப்ளை நம்ம மனசில் என்ன சொல்லுதோ என்ன பிடிக்குமோ அதே போல் தோணும். அதுதான் பெர்செப்ஷன் சொல்லுவாங்க. இது வந்து மாயபிம்பம்னு சொல்லுவாங்க. மனசில் என்ன இருக்கோ அதே போல் பார்த்தா இருக்கும். அன்னத்தை பூச்சின்னு பார்த்தா அன்னத்தை பூச்சியாக இருக்கும். ஆமாண்ணா ஆமாண்ணாக்கா இருக்கும். இது பூவுனா பூமாக இருக்கணும். சரிங்களா? பட்டர்ஃப்ளை என்ன பண்ணணும், என்ன நினைக்குமோ அந்த மனசோட இதை காட்டும். பெர்செப்ஷன் சொல்லுவாங்க. அந்த பிரதிபலிப்புன்னு சொல்லுவாங்க. இனிமேல் ये सोचता है चलो टॉर्टॉइस से इसका टॉर्टॉइस देंगे, बटरफ्लाई तो बटरफ्लाई रहेंगे। जो इसे इस दिखते है, अच्छा इस दिखते ओके। बटरफ्लाई ना वन्नत्तु पूची वयसन्नाची ஒரு முழுக்க வண்ண பத்திரிக்கை என்னவோ எனக்கு இருக்கு. ஓகே, பெர்செப்ஷன்னா பிரதிபிம்பம்னு சொல்லுவாங்க. அதே போல் இருக்கும். மனசில் உள்ளதை பிரதிச்சு காட்டும். அது பிரதிபிம்பம்னு சொல்லுவாங்க, பெர்செப்ஷன் சொல்லுவாங்க, மாயபிம்பம்னு சொல்லலாம். जो मन में जो रहता है उसका प्रतिबिंब रहता है, इसका मन में रहता है इसलिए मन रहता है, उसका बिंबम बोलते हैं।